4 கடனை நீக்கிக்கணும். பாரதத்துல 3 கடந்தது வேதம், பாரதம் 4 கடந்தது. ஜாயமானோ வை பிராமணः த்ரிபிர்ணவாஜாயதே பிரம்மச்சர்யேண ரிஷிभ्यः யஜ்ஞேன தேவேभ्यः பிரஜயா பிதृभ्यः ஏஷ வா அந்ரணः யः புத்ரீ யஜ்வா பிரம்மச்சாரி. 3 கடந்தது வேதம், 4 கடந்தார் வியாசர். ஏன்னா வேதத்தினுடைய ஹிருதயம் வியாசருக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்? பிறக்கிற போதே பிடிச்சுக்கணும் வந்துடுவான். இந்த ஊர்ல வந்த உடனே என்ன கடந்தார்? ரிஷிரணம், பித்ருரணம், தேவரணம்னு. ரிஷிரணம் ரிஷிகளுக்கு கடன்பட்டிருக்கோம். ஆனா அது சுவாத்தியாயம், வேதாத்தியனம் பண்ணணும். வேதாத்தியனம் முழுக்க பண்ண முடியலே ஒரு புருஷ சூக்தமாவது அத்தியனம் பண்ணணும், 4 வாக்கியமாவது. ஏன்னா இஷ்டந்தசா வருஷமோ விஸ்வரூபான்னு இந்த வாக்கியத்தையாவது ருட்டு பண்ணி பண்ணோம். சின்ன மந்திரம் தான் அது. இல்லே திருமது இந்த மதுவாதாரத்தாயிட்டே அல்லது இந்த 3 பிரச்சனம் காட்டகம் ஏகாம் சாகாம் அத்தீத்திய ஸ்ரோத்ரியோ பவத்தின்னார். காட்டகம் 3 பிரச்சனை சொல்லிவிட்டா ஸ்ரோத்ரியன் ஆயிடுவான். 1.5 மாசத்துல சொல்லிவிடாமே 3 பிரச்சனும். நல்ல குரு சந்தோஷம் சொன்னார்ல. அப்படி இப்படி எல்லாம் போய் சொல்லியிருக்காள். இதனால பிரம்மச்சரியத்துல வேதாத்தியனம் பண்ணி ரிஷரணத்தை போக்கிக்கணும். கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய உண்டு பண்ணி பித்ருரணத்தை போகணும். நான் பித்ருக்களுக்கு சாதத்துக்கு ஒரு பையனை வச்சுட்டு போகணும். தேவரணம் யஜ்ஞத்தினால போகணும் அப்படின்னு சொன்னாள். ஆனுசம்சேன மானவான் 4வது ரணம் ஒன்று வியாசர் சொன்னார். எத்தனையோ வேற குடும்பங்கள் இருக்கு, அவ குடும்பத்துக்கு தய பண்ணலாம். அதுதான் 4வது ரணம் சொன்னார் வியாசர். அதுதான் ரொம்ப அவசியம். இது எல்லா ரணத்துக்கும் மேற்பட்ட ரணம். இது அப்படி பண்ணலன்னா அது பிரயோஜனம். ஆனுசம்சேன மானவான் வியாசர் சொன்ன ஒரு பெரிய தர்மம். இது புரியணும். எத்தனையோ காக்கா தன் குஞ்ச காப்பாத்துறது. அது மாதிரி நாமும் போய் கோவில்ல போய் நான் நல்லா இருக்கணும், மச்சன் நல்லா இருக்கணும், மச்சின் என்ன இருக்கணும், என் சட்டக்கர் நல்லா இருக்கணும்னு சொன்னால் கூறுமா? எல்லா இடத்துலையும் கர்வ காட்டுறவன் தான் வசதி. அவன் ஸ்வஜனசேச்ச ரட்சிதா, பந்துக்களை ரட்சிக்கணும். அதோட நுண்ணூட்டப்படாதுங்கிறது சாஸ்திரம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தாண்டி போகணும்னு சொல்றது. அதுதான் புரியணும் மனசுல. பந்துக்களை காக்காம கொண்டு ரட்சிக்கிறது என்ன பிரயோஜனம்? நம்ம மிருகங்கள்லாம் ரட்சிக்கலையோ,